Hi friends, welcome to my channel. In this video, we will talk about a product unboxing and review video. That's vguard la நம்ம வாங்கி இருக்கிற எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. இத பத்தின நம்ம full detail நம்ம வீடியோ மூலமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதாங்க அந்த ப்ராடக்ட். நம்ம இத first நம்ம unbox பண்ணிக்கலாம். இந்த ஹீட்டரோட பிராண்ட் பாத்தீங்கன்னா vguard கம்பெனில தான் நான் வாங்கி இருக்கேன். இதோட கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 3 லிட்டர் வந்து கெபாசிட்டி நான் வாங்கி இருக்கேன். இதோட ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பாத்துறலாம். இதோட மாடல் வந்து பாத்தீங்க அப்படினா ZIO 3L கெபாசிட்டி 3 லிட்டர். கலர் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர். வாட்ஸ் வந்து 230 வாட்ஸ். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் Amazonல தான் நான் வாங்கி இருக்கேன். இதோட பிரைஸ் வந்து 2700 க்கு நான் வந்து வாங்கி இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக நம்ம இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்ம பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்இன் செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. தேங்க்யூ.